Hi friends, welcome to Friendly Cooking. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு அசத்தலான சிக்கன் மசாலா ஃப்ரை. வாங்க பார்க்கலாமா? இதுக்கு ஒரு 1/2 கிலோ சிக்கனை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், தயிர் 4 டேபிள் ஸ்பூன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பாதி லெமனை புழிஞ்சுக்கோங்க. திரும்பவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மேரினேஷன் பண்ண போகிறோம். ஒரு 1 ஹவராவது நம்ம மேரினேஷனில் வைக்கணும். அப்போனா தான் சிக்கன் ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். இப்போது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை அந்த பேனில் போட்டுருங்க. இப்படி எல்லா சிக்கனையும் போட்டதுக்கப்புறம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம குக் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பாருங்கள். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க. இப்போது சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஜூஸியான சிக்கன் மசாலா ஃப்ரை ரெடி. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.